வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு நேற்று என்பதில்லை என் மண்ணில். என் 300 ஓலைச்சுவடிகளில் சில மழைநீர் கரைகள், சில மாதிரி காயங்கள், சில வர்ணம் தீர்ந்த ஓவியங்கள். அவை என் வரலாறு அல்ல, என் கடந்த கால சொந்தமும் அல்ல. ஒவ்வொரு வெட்டுக்கும் வேரில் ஒரு புதிய மலர்ச்சியின் குறியீடு. ஒவ்வொரு தீப்புக்கும் பின்னே ஒரு பச்சை துளிரின் பிறப்பு. நேற்று என்பது இன்று விரித்த படுக்கையில் தூக்கி எறியப்படும் ஒரு பழைய போர்வை. நாளை என்பது இன்னும் தைக்கப்படாத புதிய உடையின் துணி. கடந்த காலம் எனும் குளத்தில் இறங்கி நின்று நினைவுகளின் தவளைகளை பிடிக்காதே. நீரில் கலந்து போன நிழல்களை தேடாதே. ஒவ்வொரு விடியலும் புதிய பக்கமாக திறக்கும், ஒவ்வொரு மாலையும் பழைய புத்தகத்தை மூடும். கண்ணீரில் கரைந்து போகும் எழுத்துக்கள், வியர்வை காற்றில் உலர்ந்து போகும் சொற்கள். கடந்த காலம் என்பது விழுந்து கிடக்கும் ஒரு விதை. இன்று என்பது மொட்டுவிட்ட ஒரு மலர், வானத்தை நோக்கி திறந்த கைகள், தூரத்து மேகங்களை தொடும் ஆசை, தேனீக்களின் முத்தமிட்ட இதழ்கள், வாடல்கள் இதழும் ஒவ்வொரு கணமும் வண்ணங்களின் விழா, வாசனைகளின் கூத்து, வாழ்க்கையின் ஆர்ப்பாட்டம். நாளை என்பது கனியும் ஒரு கனி, மரத்தின் பரிணாம வெற்றி, விதையின் தத்துவ ஞானம், இனிப்பின் வாக்குறுதி. நான் என்ன, விழுந்த விதையா, மலர்ந்த மலரா, கனியாத கனியா? இல்லை, நான் மண், விதை, மலராகி காயாகி கனியும் என் மண்ணில். அது அனுபவங்களின் புன்னகை, காலங்களின் தாய். நீ உன் நிழலில் சிக்கி உன் பிம்பத்தை நோக்கி அழாதே. காலம் எனும் ஆறு எப்போதும் முன்னோக்கியே பாயும். அலைகளின் முதுகில் ஏறி கடந்த கால தீவுகளை நோக்கி திரும்பி பார்த்து திசை மாறாதே. கற்பனைகளின் கைத்தறியில், நினைவுகளின் நூலால், நிகழ்வுகளின் தறியால் மெய்யப்படும் ஒரு புதிய துணியாயிரு. நேற்று உன்னை வரையறுக்க எழுதப்பட்ட ஒரு குறிப்பு, இன்று பயன்படுத்தப்பட முடியா ஒரு அழிக்கப்பட்ட வரி. நேற்றைய குறிப்பு அது உன்னை எப்படி வரையறுக்கும் இன்று?